சரி சரி. जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा இன்னைக்கு லெவல் 1 நான் 18 நாட்களில் பகவத்கீதை அறிந்து கொள்ற இந்த கிளாஸ்ல இந்த பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு 4வது நாள்ல இருக்கும். அத்தியாயம் 4 நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தின் பெயர் ஞான யோகம், அறிவின் யோகம் அப்படின்றத கூட பார்க்கலாம். அது எப்படி ஞானம் வந்து பகவான் கூட நம்மளை இணைக்குது, யோகம் பகவானையும் பக்தனையும் இணைக்கின்றது அப்படின்னா, எப்ப நம்மளுடைய அந்த ஆத்ம உணர்வு தன்னுணர்வை நம்ம அறிந்து கொள்கின்றோமோ, அது மட்டும் இல்லாம இந்த சாப்டர் ஃபுல்லா பகவான் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்ல போறார். சோ இந்த பகவத்கீதை வந்து எப்படி எதற்காக வந்து நம்ம வந்து பகவத்கீதை படிக்கணும், இது வந்து குரு சிஷ்ய பரம்பரையோட முக்கியத்துவம் என்ன, நம்ம எல்லாம் ஆத்தென்டிகேட்டட் ஒரு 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 டிரைவிங் படிக்கிறதோ இல்ல ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் போறதோ இல்ல ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் பண்றதுனா கூட நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் நம்ம நாடுவோம் இல்லையா. அது போல ஒரு ஆத்தென்டிகேட்டட் குரு மூலமாக நமக்கு வந்து அந்த ஞானம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து அந்த அறிவை வந்து நமக்கு கொடுக்கின்றார், பகவத்கீதை என்ற அறிவை வந்து நமக்கு கொடுக்கின்றார் பார்க்கலாம். பகவத்கீதை எப்படி உருவாகினது, எப்படி வந்து அந்த குரு சிஷ்ய பரம்பரை மூலமாக வந்தது, 4 வகையான பரம்பரைகள் என்ன, அதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால இந்த சாப்டர் பேர் பார்த்தீங்கன்னா அறிவின் யோகம். அந்த எப்ப நமக்கு அந்த உண்மையான பூரண ஞானம் கிடைக்கின்றதோ, அந்த அறிவு கிடைக்கின்றதோ, அதன் மூலமாக நம்ம வந்து நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவை வந்து புதுப்பித்து அவரை நாடுவதற்கு நம்ம வந்து முயற்சி செய்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இன்னைக்கு வந்திருக்க எல்லாரையும் நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி பண்றீங்களா மாதாஜி? மாதாஜி மாதாஜி படிங்க பிரபுஜி. படிக்கிட்டுங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சய ஷடாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாஸ்மாயம் ததாதி ஸ்வய பதாந்திகம். வந்தே ஹகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுக பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கியரஜாதம் சககண ரகுநாதா நதநாதான்விதம் தம்ச தீபம் சாத்வயிதம் சவாதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ராதாகிருஷ்ண ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்சா. ஏ கிருஷ்ணா கர்ண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகாந்தா ராதாகாந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தா வனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்ப தருஷ்ய கிருபா சிந்து ஏவச
பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மன்ன இதாயச ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமனே கௌர தேச சக நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாயை ததாயை கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பாதாய சிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி பிரசாரிணி நிர்வசேஷ ஜீன்வாதி பாஸ்ய சாத்திய தேசதாரிணியே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வியாசாதி கௌரபக்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார் வாசாதி கௌரபக்த. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்மளுடைய அத்தியாயம் 3 பார்த்தோம் இல்லையா, அதோட சுருக்கம் வந்து நம்ம பார்த்திடலாம். சோ நேத்து அத்தியாயத்துல வந்து அர்ஜுனர் வந்து நான் துரத்தலை செய்யணுமா என்னோட செயலை செய்யணுமா, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு கிருஷ்ணா, எனக்கு சரியானது எதுன்னு நீங்க எனக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு முதல் மற்றும் 2வது ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 3 விதமான கர்மிகள் இருக்காங்க. ஒண்ணு பௌதீக நாட்டத்தோட இருக்கக்கூடியவர்கள், இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா கர்ம காண்டத்தை செய்கிறவர்கள், கடைசியா இருக்கிறது பாத்தீங்கன்னா கர்ம யோகிகள். இந்த பௌதிக நாட்டத்தோட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் இந்த செயலை செய்கின்றேன், நானே உரிமையாளன், நானே அனுபவிப்பாளன், நானே கட்டுப்பாட்டாளன் அப்படின்ற ஒரு தோரணையில அந்த எண்ணத்தோட அவர்களோட செயல்கள் இருக்கும். அவர்களுக்கு வந்து பாவமும் புண்ணியமும் கிடைக்கும் அவர்கள் செய்கின்ற செயலைக்கு ஏற்றாற் போல. அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு ஸ்வர்க்கமும் நரகமும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்ம யோகிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, கர்ம காண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, எனக்கு பகவான் மேல வந்து நம்பிக்கை இருக்கு, ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய புண்ணிய செயல்கள் செய்து அந்த மாதிரியான இதுல இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து கடவுளுக்காக வைக்கிறது, அது வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் செய்கின்ற வேலை. கர்ம யோகிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, பகவானே எல்லாத்துக்கும் மூல காரணம், அதனால நான் வந்து எதையுமே அனுபவிக்கப்படாதவன், நான் வந்து கருவியாக உபயோகப்படுத்தப்படுகின்றேன் பகவானால், அந்த தாட்டோட அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு பாவமின்மையும் இருக்கு, புண்ணியமின்மையும் இருக்கு. பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகிகள் அப்படின்றத பாக்குறோம். சோ பகவான் என்ன சொல்லியிருக்காரு, நம்மள வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வாழணும், முன்மாதிரியாக இருக்கணும். உன்னுடைய கடமையை நீ செய். சத்திரியனாக இருந்து நம்மளுடைய செயலை வந்து செய்யக்கூடாது, அந்த செயலை துறப்பதுன்றது இருக்கக்கூடாது. உன்னுடைய சத்திரிய கடமையை நீ செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப கிளியரா சொல்றாரு பகவான். அவர் தன்னையே சொல்லிக்கிறார், நான் தான் இந்த உலகத்தையே வியாபித்தவனாக இருந்தாலுமே என்னுடைய கடமையை நான் கரெக்டா பண்றேன். அது போல நீயும் வந்து உன்னுடைய கடமையை செய்யணும். த்ரூ அவுட் த திங் பாத்தீங்கன்னா நம்மளோட பகவத்கீதை ஃபுல்லாவே வந்து என்ன எசன்ஸோ அதை சொல்லிட்டே இருப்பாரு, அதை இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். நீ வந்து உன்னோட சத்திரிய கடமை பண்ணணும், தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அப்ப அர்ஜுனன் வந்து திருப்பி கொஸ்டின் கேட்கிறார், நான் வந்து பாவங்கள் செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலுமே பலவந்தமாக நான் வந்து ஏன் வந்து பாவம் செய்ய தூண்டப்படுகின்றேன் அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு வந்து பகவான் சொல்றார், அதுக்கு வந்து காமமே, பேராசையே வந்து காரணம். அது 3 வகையான அந்த பேராசை வந்து எப்படி இருக்கும், அந்த காமம் எப்படி இருக்கும்ன்றத பார்த்தோம். ஒண்ணு வந்து நெருப்புல இருக்கிற அந்த புகை. சோ எப்ப வந்து அந்த நெருப்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எரிய ஆரம்பிச்சிச்சு, அந்த புகை வந்து விட்டு போயிடும் இல்லையா. சோ நம்ம வந்து எப்ப நமக்கு அந்த ஞானம் கிடைக்கின்றதோ, பகவான் கிட்ட இருந்து தான் நம்ம வந்திருக்கோம், அவர்கிட்ட திருப்பி போகணும் அப்படின்ற அந்த ஞானம் கிடைச்சு கிருஷ்ண பக்தியில நம்ம எப்ப நிலைத்து நிற்கின்றோமோ அப்ப அந்த புகை வந்து நம்மளை விட்டு போயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட எஃபோர்ட் எடுக்கணும். அந்த நம்ம அந்த கண்ணாடி மேல எப்படி ஒரு தூசு படிந்து இருக்கிறதோ அது வந்து அடுத்த நிலை அப்படின்றத பார்த்தோம். 3வது நிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய சிசுவோட நிலைமை. அந்த மரம், இந்த இன்னைக்கு கூட நம்ம சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா, எப்ப வந்து
தன்னையே மறந்து இல்லையா, அவங்களோட ஒரு ஆடை இது பண்றது கூட மறந்து போய் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உடனே அடுத்த சாபம் எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மரமா இருக்கிறது தான் நமக்கு கிடைக்குது. சோ நம்ம ஏற்கனவே வந்து நம்மளுடைய இதுல கிருஷ்ணலீலையும் அதே மாதிரிதான் நம்ம பார்க்கிறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நேத்தைய சாப்டரோட சுருக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து 4வது அத்தியாயம். 4வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகம் அப்படின்றத பாக்குறோம். சோ கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு எப்படி அப்படின்னா பகவத்கீதை எப்படி வந்தது, 4 விதமான பரம்பரை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார். பகவான் இங்க வந்து நமக்கு வந்து வர்ணம்னா என்ன, ஆசிரம்னா என்ன அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு நமக்கு. கர்ம யோகம் நம்ம எப்படி நம்மளுடைய செயல்கள் செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். பற்றற்ற செயல்களை எப்படி செய்யறது, ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு 42 ஸ்லோகங்களோட பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? தெரியுதுங்க மாதாஜி. தெரியுது மாதாஜி. தியான ஸ்லோகம் சொல்லிட்டு அடுத்து நம்மளோட இது போலாம். மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத சதுர்த்தோத்யாய ஞான யோகா. ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க. ஸ்ரீ பகவான் உவாச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवानगम अव्ययम् विवस्वान् मनवे प्राग मनुर्यस्वागवे ब्रवीत्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை எப்ப வந்து ஆத்மாவை பத்தி தெரிந்து கொள்கின்றோமோ அது வந்து ஞானம். விஞ்ஞானம் பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு, பரமாத்மாவை பத்தி தெரிஞ்சுட்டு அவரை எப்படி நான் அடையணும்னு நினைக்கிறோமோ அது வந்து விஞ்ஞானம்ன்றத பாக்குறோம். சோ அததான் வந்து நம்ம பகவத்கீதையில வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இல்லையா. சோ இந்த அழிவற்ற யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குலத்தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர் அப்படின்றத வந்து இங்க பகவான் சொல்றார். நம்மளுடைய ராமர் பிறந்த அந்த குலத்தோட மூர்த்த குடி வந்து பாத்தீங்கன்னா இஷ்வாகு மன்னன் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இங்க. சோ அரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்கள், அவர்கள் வந்து ஒரு நல்லாட்சி அமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஞானம் வந்து ரொம்ப முக்கியம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மன்னர்களுக்கு எல்லாம் வந்து இது வந்து உபதேசிக்கப்பட்டது. அதன் மூலமாக அவர்கள் வந்து நல்லாட்சி செய்வார்கள். ஏன்னா அவங்கதான் வந்து உயர்ந்த இடத்துல ஆளுமையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். 3rd சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அரசன் எப்படியோ அப்படியே மக்களும் குடியும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அவங்கள மாதிரி நம்மளும் வந்து செயல்களை செய்து கடமையை செய்து பற்றற்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரச பரம்பரைக்கு வந்து நம்ம இந்த ஞானத்தை கொடுக்கப்பட்டது அப்படின்றத வந்து பகவான் இங்க அர்ஜுனனுக்கு சொல்றார். உடனே அவரோட அடுத்த குவெஸ்டின் பாருங்க, 2வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வாசிங்க டக்குன்னு. மாதாஜி பிரபுஜி வாலண்டியர்ஸ் வாசிங்க மாதாஜி. திலகு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விது சக சக சாகாலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தவா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உன்னதமான இவ்விஞ்ஞானம் மிகவும் உயர்ந்த தெய்வீகமான ஏன் அப்படி நம்ம பாக்குறோம், இப்ப நம்ம கீதா மகாத்மியம் பார்த்தோம் இல்லையா, ஒரு சாப்டர் படிக்கும் போதே வந்து நமக்கு வந்து அந்த பாவங்கள்ல இருந்து நம்ம விலகுறோம் அப்படின்றத பாக்குறோம். சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட மாதிரி ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, 84 லட்சம் பிறப்புகள் எடுத்து அதுல வந்து உயர்ந்த பிறவியா மனித பிறவி எடுக்கிறோம். அதுலயே 4 லட்சம் பிறவிகள் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சோ நம்ம இப்போ அந்த ஞானம் கிடைச்சிருக்கும் போது அதை ரொம்ப கட்டியமா பிடிச்சிட்டு மேல வர நம்ம ட்ரை பண்ணணும். சோ இந்த உன்னதமான விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. இந்த விஞ்ஞானம் மறைந்ததுனாலதான் பாத்தீங்கன்னா பூமாதேவி கிருஷ்ணரோட அந்த பிறப்பு அந்த அவதாரத்துக்கு இதே எடுத்து என்ன பாத்தீங்கன்னா, பூமாதேவி போய் பிரம்மதேவர் கிட்ட வந்து அழுவாங்க. ஒரு பசுவோட ரூபம் எடுத்துட்டு போய் அவங்க வந்து பார்க்கடல இருக்க மகாவிஷ்ணு கிட்ட வந்து அவங்க வந்து ப்ரே பண்ணுவாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து பூமியோட
வெயிட் வந்து பாத்தீங்கன்னா தாங்க முடியல. ஏன்னா எல்லா மன்னர்களும் வந்து அசுரத்தனமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய பாவ விளைவுகள் மூலமாக என்னால இந்த பூமியை தாங்க முடியல, வெயிட் அதிகமாயிடுதுன்னு அவங்க சொல்லும்போது, அப்போ வந்து பிரம்மதேவருக்கு வந்து மானசீகமா வந்து பகவான் விஷ்ணு வந்து சொல்லுவார், இந்த மாதிரி கூடிய விரைவில் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ண போகின்றார். சோ அதுல வந்து நம்ம பூமாதேவிக்கு வந்து விடுதலை, ஐ மீன் விடுதலை இல்ல, அந்த பாரம் வந்து குறையும் அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அதை தான் சொல்றார், காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. அதனாலதான் இப்ப நான் என்ன பண்றேன், திருப்பி வந்து இது பண்றேன். அது என்ன சீட பரம்பரை அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, பகவான் 4 பரம்பரை இருக்கின்றது. அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து பிரம்மதேவருக்கு சொல்றார். பிரம்மதேவர் மூலமாக மத்வாச்சாரியார் மூலமாக நம்ம ஃபாலோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா, பிரம்ம கௌடிய மத்வா பரம்பரை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்றோம். எல்லாமே வந்து பகவான் கிருஷ்ணர் தான் வந்து நமக்கு வந்து சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து லக்ஷ்மிக்கு சொல்றார். லக்ஷ்மி தேவி மூலமாக ராமானுஜாச்சாரியர், நம்ம ஆழ்வார்கள் சைடு பாக்குறோம் இல்லையா, சவுத் இந்தியால பாக்குறதுல ஆழ்வார்களோட இது எல்லாருமே வந்து கிருஷ்ணரை தான் சொல்றாங்க. ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாவம் இருக்கு. அததான் நம்ம இங்க பாக்குறோம். கிருஷ்ணர் வந்து சிவபெருமானுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானம் வந்து சிவபெருமான் மூலமாக விஷ்ணு சுவாமிக்கு அந்த பரம்பரை ஒரு பரம்பரை. சிவபெருமான் மூலமாக சனத்குமாரர்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தை உருவாக்குவதற்காக பிரம்மதேவரை வந்து பகவான் உருவாக்கின்றார். பிரம்மதேவர் மூலமாக இந்த உலகம் உருவாகணுன்றதுக்காக முதல்ல அவர் பிரம்மதேவர் உருவாக்கினது என்னன்னு பாத்தீங்கன்னா சனத்குமாரர்கள். அந்த குழந்தை 5 வயது குழந்தை மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து இல்ல, எங்களுக்கு வந்து வெறும் பகவானோட சேவை மட்டும் எங்களுக்கு போதும், வேற எதுவுமே வேண்டாம்னு அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. அதனால அவங்க வந்து சனத்குமாரர்கள். சோ பகவான் கிருஷ்ணர் மூலமாக சனத்குமாரர்களுக்கு இந்த ஞானம் உபதேசிக்கப்பட்டு, அப்ப அதன் மூலமாக வந்த பரம்பரையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா நிம்பகாச்சாரியர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ 4 விதமான ஆச்சாரியர்கள் வந்து மெயினா இதை வந்து முன்னெடுத்து செல்கின்றார்கள். மத்வாச்சாரியர் வந்து பிரம்ம பரம்பரை, ராமானுஜாச்சாரியர் வந்து லக்ஷ்மி பரம்பரை, விஷ்ணு சுவாமி வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியார் வந்து சிவன் மூலமாக போறது, நிம்பகாச்சாரியர் வந்து சனத்குமாரர்கள் பரம்பரை அப்படின்றத பாக்குறோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா பகவான் கிட்ட எப்படி நம்ம போய் சேர்றது அப்படின்றதான் வந்து நமக்கு சொல்லுவாங்க. சோ அந்த இதுல நமக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரம்ம கௌடிய மத்வாச்சாரியர் பரம்பரையில 32வது ஆன்மீக குருவா ஸ்ரீல பிரபுபாதர், அவர் மூலமாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதுமே வந்து இந்த கிருஷ்ணர் பற்றின அறிவுரை வந்து வழங்கப்படுகின்றது. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் வந்து இந்த பிரவச்சனம் பண்றது, இந்த என்ன சொல்றது, பகவானை பத்தி சொல்றது, இந்த பூஜை புனஸ்காரம் பண்றதுலாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மாற்றி அமைத்தவன் கூட நம்ம சொல்லலாம். நம்மளுடைய கலாச்சாரத்துல ஊறி போன ஒன்று ஆன்மீகம் என்றது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அது இல்ல, அவங்களோட தாட்டே டிஃப்ரெண்ட், அவங்களோட லைஃப் ஸ்டைலே டிஃப்ரெண்ட். ஆனா அப்படிப்பட்டவர்களையும் வந்து மாற்றக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக குருக்கு இருக்கு. அவர் வந்து ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார். நம்ம நிறைய இது வந்து படிக்கலாம், ஆனா அந்த படிச்சதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வைக்கிறது இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக குருவுடைய ஒரு உயர்ந்த இதுன்னு நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 32வது குரு ஸ்ரீல பிரபுபாதர், அவர் மூலமாக நம்ம பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு 500 வருடங்களுக்கு முன்பாக சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாருனாக்கா கிருஷ்ண சங்கீர்த்தனத்தை வந்து கொண்டு வர, ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்தன மூவ்மெண்ட், அவர் மூலமாக அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்து நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர் மூலமாக நம்ம இப்ப அதை படிக்கிறோம் அப்படின்ற இந்த உயர்ந்த ஞானத்தை படிக்கிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी. हरे श्री कृष्ण. भगवान उवास बहुनी मे व्यतीतानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள என்னால் முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. நமக்கும் பகவானுக்கும் வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா. நம்மளோட கை வந்து என்ன வேலை செய்யணுமோ அதை தான் வந்து கை செய்யும். ஆனா பகவானுக்கு அப்படி இல்லை. தன்னுடைய பார்வை மூலமாகவே வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குனார்ன்றதை பார்க்கணும். பாகவதம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எப்படி இந்த பிரபஞ்சம் வந்து உருவாக்கப்பட்டது, எதையாவது நம்மளால சேஞ்ச் பண்ண முடியுமா? இங்க இருக்கிற மூலக்கூறுகளை கொண்டு நம்ம புதுசா ஏதாவது கொண்டு வர முடியும். நான் தான் இதை கொண்டு வந்தேன்னு அப்படி நம்மளால எதுவுமே செய்ய முடியாது இல்லையா. சோ இங்க வந்து பகவான் வந்து என்ன சொல்றாருனாக்கா, இது வந்து நம்ம 2 பேருமே பற்பல பிறவைகளை கடந்துள்ளோம், உனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா எனக்கு இது ஞாபகம் இருக்கின்றது அப்படின்றத வந்து சொல்றார். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க.
ஹரே கிருஷ்ணா ரெண்டு பேர் தான் மாதாஜி. மாத்தி வாசிட்டு இருக்கீங்க. வேற யாராவது கூட வாசிக்கலாம். அஜோ அவிசன்ன அவியாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அவிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தவறாக இருந்தாலும் பரவாயில்ல. பகவான் வந்து தப்பா நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணாலும் பரவாயில்ல. நம்ம என்ன பாவத்துல பண்றோம்ன்றதை தான் பாக்குறாரு. அதனால நீங்க எல்லாருமே நீங்க வந்து வாசிக்கணும்னு நம்ம தாழ்மையா கேட்டுக்கொள்கின்றோம். நேத்து ரமேஷ் பிரபுஜி கூட சொன்னாங்க எனக்கு கொஞ்சம் தமிழ் கஷ்டம்னு. பரவாயில்ல, ஸ்கிரீன் தெரிஞ்சதுன்னா நீங்க வாசிக்க ட்ரை பண்ணலாம். எல்லாருமே ஒரு ஸ்லோகம் கூட நம்ம வாசிக்கலாம். நம்ம ஒரு சாப்டரோட மகிமை வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, கீதையின் மகிமை பாக்குறோம். அட்லீஸ்ட் நமக்கு இணைந்திருக்கோம், ஒரு ஸ்லோகமாவது எல்லாரும் வாசிக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாருனாக்க, கிருஷ்ணர் எப்படி தோன்றுகின்றார் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் டிஃப்ரெண்ட் கலர்ல வருவார். அவர் வந்து யூனிக் ஃபீச்சர்ஸோட தான் வருவார் பகவான். இல்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து வராக அவதாரம் பாக்குறோம், மச்ச அவதாரம் பாக்குறோம். அவர் வந்து பாருங்க, மனிதன் நம்ம எல்லாம் நினைச்சுக்கோ நிறைய அந்த வேறுமைகள் நமக்குள்ள இருக்கும். நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அந்த இதெல்லாம். அவர் பாருங்க மனுஷனா வராரு, சில சமயம் மிருகமா வராரு, ஒரு தூணுக்குள்ள இருந்து ரெண்டும் கலந்த மாதிரி வராரு. பக்தன் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக பகவான் வந்து பாத்தீங்கன்னா பக்தவச்சலன். அவர் ஏதாவது சொன்னா கூட அவர் பொறுத்துக்குவார். ஆனா அவனோட பக்தர்களை ஏதாவது சொன்னா அவர் வந்து தாங்க மாட்டார். பக்தன் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக ஒரு தூணுக்குள்ள இருந்து பிளந்துட்டு அந்த ரூபத்துல வராருன்றதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா. சோ பகவான் பாத்தீங்கன்னா அவருக்கு பிறப்பு இறப்பு என்றதெல்லாம் கிடையாது. எப்ப அவதாரம் பண்ணணும்னு அவருக்கு தோன்றுகின்றதோ அப்ப தோன்றாரு. அதுவும் எப்படி அவருக்கு தோன்றும்னா, என்னோட இது மூலமாக என்னோட பக்தன் வந்து சந்தோஷப்படுவான்னா அதற்காக நான் வந்து அவதாரம் எடுக்கின்றேன் அப்படின்றத வந்து நம்ம அடுத்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். சோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பிறப்பு என்பது கிடையாது. ரொம்ப திவ்யமான உடல் அவருடையது. நம்ம சொன்ன மாதிரி அந்த குழந்தை ஒரு 3 நாள் ஆன ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த அந்த ராட்சசி பேர் என்ன, ஃபர்ஸ்ட் பூத்தனா 3 நாள் தான் ஆச்சு. அவர் பால் தான் குடிக்கிறார். பால் குடிக்கும் போதே உயிரையும் சேர்ந்து உறிஞ்சு விட்டுறாரு பூதனாவோடது. பார்த்தோம் இல்லையா. சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாய் வந்து சாப்பிட மட்டும்தான் செய்யும். ஆனா அவர் வந்து முக்தியே கொடுக்கிறார் பகவான். சோ நமக்கு வந்து நமக்கும் பகவானுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம சில மாயாவாதிகள் சொல்லுவாங்க பகவானும் ஒரு ஆத்மா பரமாத்மான்ட்டு. அவங்க எல்லாம் வந்து நம்ம நிறைய படிக்கணும். நம்ம கற்றது கைமண் அளவு கல்லாதது கடல் அளவுன்ற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இன்னும் எதுவும் ஸ்டார்ட்டே பண்ணல. சோ நிறைய இது படிக்கும் போது நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும்ன்றத பார்க்கலாம். சோ பகவானுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திவ்யமானது, அழிவற்றது. அவர்தான் நமக்கு எல்லாம் இறைவன். இருந்தாலுமே அவரோட திவ்யமான சுயமான உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றார். அது என்ன யுகம்? நம்ம 4 யுகங்கள் பார்த்தோம் இல்லையா. சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்தியயுகத்துக்கு உண்டான யுக தர்மம் என்ன நேத்து நம்ம பார்த்தோம். யாராவது சொல்ல முடியுமா? சத்திய யுகத்துக்கு உண்டான யுக தர்மம் என்ன? தவம் இருப்பது இல்லையா, தியானம் பண்றது பகவான் மேல. திரேதா யுகத்துக்கு உண்டான யுக தர்மம் யாகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. யாகம் பண்றது, உயர்ந்த யாகங்கள் செய்வது. துவாபர யுகத்துக்கு உண்டான யுக தர்மம் கோயில் வழிபாடு, கோவில் வழிபாடு. ஹரே கிருஷ்ண பரிஜி. ஹரே கிருஷ்ண. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்துக்கு உண்டான யுக தர்மம் என்ன? நாமம். ஹரிநாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த ஒரு இதுலயும் நமக்கு உண்டான இந்த யுக தர்மம்ன்றதான் வந்து யக்ஞம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சுயமான திவ்ய உருவில் வருகின்றார். தேவகி அம்மா வந்து அவங்களோட அந்த கிருஷ்ணரோட பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா வரும்போதே அவர் வந்து 4 கைகளோட சங்கு சக்கரம் கதா தாமரை இதோட வராரு அவர். அதை பார்த்த உடனே திருப்பி தேவகி அம்மாக்கு மயக்கம் வந்துருச்சு. என்னடா இது குழந்தை வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரூபமா ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னுட்டு. அப்ப அவங்க விரும்பி கேட்டுக்கிட்டதுனால அவர் என்ன பண்றாரா, குழந்தை ரூபத்துல வராராம். சரி குழந்தை ரூபத்துல வந்தாரு, அப்பயாவது குழந்தையா வந்தாரு. அங்க பாத்தீங்கன்னா அவரோட அழகான அந்த தலையில வந்து பாத்தீங்கன்னா மயிலருகு இருக்கு, காதுல குண்டலம் போட்டு இருக்காரு, கண்ணுல அழகா மையிட்டு இருக்காரு, இடுப்புல ஒரு குட்டியா ஒரு ஒட்டியானம் போட்டிருக்காரு, கையில அகெயின் அதே மாதிரி இதெல்லாம் போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்த்த உடனே
இவங்களுக்கு திருப்பி ஐயோ என்னோட குழந்தை மனித ரூபத்துல வரக்கூடாதா இந்த குழந்தைன்னு திருப்பி என்ன பண்றாரு எல்லாத்தையும், அதுவும் அந்த பல்லு பாத்தீங்கன்னா 32 பல்லும் அழகா சிரிக்குது அப்படியே. அதை பார்த்த உடனே திருப்பி அவங்க என்ன சொல்றாங்களா, பகவானே நீங்க வந்து இந்த மனித ரூபத்துல வேணும்னு அவங்க வேண்டிக் கொண்டதுனால பகவான் வந்தார் அப்படின்றத வந்து நம்ம படிக்கிறோம் சாஸ்திரத்துல. சோ அவருக்கு என்ன ரூபம் எடுக்கணும் அவரை தோன்றாரோ அப்ப வந்து பகவான் வருகின்றார் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி 7வது ஸ்லோகம் தயவு செய்து வாலண்டியர்ஸ் வாசிங்க, வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் எப்ப வந்து அவதாரம் எப்படி வராருன்றத பார்த்தோம், தன்னோட சுயரூபத்துல வருகின்றார்ன்றத பார்த்தோம். இங்க வந்து எப்போது தோன்றுகின்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பூமாதேவி போய் அங்க வந்து கேக்குறாங்க இந்த மாதிரி ரொம்ப என்னோட வந்து பாரம் தாங்க முடியல அப்படின்ட்டு. கம்சன் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பராக்கிரமசாலி, இவர் போய் ஒரே ஒரு கையில ஒரு முஷ்டில ஒரே ஒரு குத்து விட்டு அவர் கொன்னுட்டார் இல்லையா. அவரோட பலம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா எத்தனையோ அசுரர்களை வந்து ராட்சசர்களை வந்து அனுப்பி வைப்பாரு. அப்ப அவர் எவ்வளவு ஒரு இன்ஃபுளுன்ஸ்டான பர்சனா இருப்பார் இல்லையா கம்சன். நமக்கு வந்து ஒரு மனிதருக்கு நமக்குள்ளேயே வந்து 3 குணங்கள் இருக்கு, ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம்ன்றது வந்து இங்க பாத்தீங்கன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும். கம்சன் வந்து சொல்லுவார், தேரோட்டி எல்லாம் வேண்டாம், என் தங்கையை நானே கொண்டு போய் விடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேரோட்டிட்டு அவ்வளவு ஒரு நல்ல பிள்ளையா வர்றாரு. எப்ப அந்த அசரீரி கேக்குதோ அந்த அசரீரி வந்து கேட்கும், முட்டாளே உன்னுடைய தங்கைக்கு வயிற்றுல பிறக்கக்கூடிய 8வது குழந்தைதான் உன்னுடைய மரணத்திற்கு காரணம் கேட்ட அடுத்த நிமிஷம் என்ன பண்றாருன்னா, உடனே அந்த வாளை எடுத்து என்ன பண்றாரு, தேவகி அம்மாவை வந்து கொல்றதுக்காக போறாரு. அவர் பிடித்திருக்கிற அந்த இதை பாத்துங்க, பெண்கள் வந்து எப்பவுமே வந்து பாதுகாக்கப்படணும், மதிக்கப்படணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைமுடியை பிடிச்சிட்டு அவர் கொல்றதுக்கு போறாரு. முதல்ல இப்பதான் கல்யாணம் ஆகிருக்கு இல்லையா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா வசுதேவருக்கு வந்து எப்படி இருக்கும் இல்லையா. அவர் என்ன பண்றாரு, உடனே புத்திசாலித்தனமாக இதெல்லாம் வந்து நம்மளா இருந்தோம்னா அங்க என்ன பண்ணிருப்போம், திருப்பி சண்டைக்கு போயிருப்போம் இல்லையா, கோவம் வந்திருக்கும். ஆனா அவர் பாருங்க எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமாக நம்மளுடைய பகவத்கீதையில ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல லேர்ன் பண்ணணும், நம்மளுடைய தன்மை என்ன, அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா, இவன் ஒரு பெரிய அவனோட இடத்துக்கு போயிட்டு அங்க போய் நம்ம சண்டை போட முடியுமா, எனக்கு அந்த இது இருக்கான்ட்டு அவர் யோசிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு, 8வது குழந்தை தானே, நான் வந்து உனக்கு அவர் சொல்ற உன்னுடைய புகழ் எல்லாம் எப்படி எல்லாருக்கும் தெரிந்ததாச்சே, நீ இந்த மாதிரி பண்ணனா உன்னோட புகழ் போயிடும், உன்னோட சொந்த தங்கச்சி நீ இப்படி பண்ணலாமா, நீ ரொம்ப பாசமான அண்ணன் ஆச்சேன்ட்டு அவ்வளோ பேசுறாரு. பேசிட்டு உனக்கு 8வது குழந்தை தானே, நான் வந்து உனக்கு அந்த குழந்தையே உங்ககிட்ட கொடுத்துடுறேன், மனைவியை காப்பாத்தணுமே வேற வழி இல்லை இல்லையா. ஃபார் டைம் பீங் என்ன அவரை அந்த டென்ஷன்ல இருந்து நம்ம வெளியில வரணும், அவ்வளவுதான். சோ ரொம்ப சாதுரியமா வந்து அவர் சொல்றாரு. கம்சன் கூல் ஆயிடுறாரு. ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய வசுதேவர் வந்து வார்த்தை சொல்லுக்கு வந்து ரொம்ப மதிப்பு கொடுக்கக்கூடியவர் இல்லையா, நம்ம சொன்ன சொல்ல காப்பாத்துவோம்னு சொல்றோம் இல்லையா. சோ அவருக்கு வந்து பெயர் போனவர். அதனால அவர் என்ன பண்றாருன்னா உடனே அவர் என்ன பண்றாரு, சரின்ட்டு தேவகி அம்மாவை விட்டுடுறாங்க. அப்ப நடுவுலதான் வந்து நம்மளுடைய நாரதர் போய் கம்சனை திருப்பி குழப்புறாரு. ஏன் அப்படின்னாக்கா சீக்கிரமா பகவான் பிறப்பெடுக்கணும் இல்லையா, அதனால அவர் குழப்புல இவர் என்ன பண்றாரு, கிருஷ்ணெல்லாம் நம்பிராத, அவன் பயங்கர கபடதாரிப்பா, என்ன வேணா பண்ணிடுவாரு, நீ வேற, நீ அவங்க 2 பேரும் தனியா விட்டுருக்க, கொண்டு வந்து சிறையில போட்டுரு, உன் கண்காணிப்புல வச்சிருக்கட்டும், ஏன் 8வது குழந்தை வரைக்கும் வெயிட் பண்ற. அவர் சொல்லுவார், சரி ஓகே, முதல் குழந்தை கொண்டு போய் கொடுக்கும்போது சொல்லுவாரு, முதல் குழந்தை என்ன 8வது குழந்தை தானே என்ன கொல்ல போகுது, வேண்டாம் அப்படின்னுவாரு. ஆனா வந்து திருப்பி நாரதர் போய் அவர் கன்ஃபியூஸ் பண்ணுவாரு, கிருஷ்ணா எப்படி வேணா வந்துருவாருப்பா, நீ அந்த மாதிரி எல்லாம் நினைக்காத அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுவாருன்னா 8 குழந்தையுமே வந்து கொன்னுடுவார் அப்படின்றத பார்க்கணும். ஐ மீன் 7 குழந்தைகள்ல இது பண்ணுவார், 6 பேரை கொன்னுடுவார். 7வது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பலராமரை வந்து மாயாதேவி மூலமாக தேவகி கர்ப்பத்துல இருந்து நம்மளுடைய பலராமரோட அம்மா பேர் என்ன மறந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. பலராமரோட அம்மா பேர் என்ன, ரோஹிணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரோஹிணியோட கர்ப்பத்துக்கு வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாரு அப்படின்றத பாக்கணும். அபார்டஸ் மாதிரி ஆயிடும் 7th. 8th தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கிருஷ்ணர் அப்படின்றத பாக்கணும். கிருஷ்ணர் வரதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அவருடைய சகாக்கள் எல்லாம் அங்க போய் அந்த இடத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. சோ அப்படிதான் நம்மளோட பலராமர் வந்து முன்னாடியே வராரு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் இங்க இல்லையா. சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் வர்றாரு அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்கலாம். 8வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரித்ராணாய சாதுனம்
विनाशाय धर्म संस्थानार्थाय सांभवायि युगे युगे. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண, ஹரிபுல் மாதாஜி. சோ ஏன் கிருஷ்ணர் அப்படி தோன்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். நிறைய இந்த நாத்திகர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இப்ப ஏன் உன்னோட கிருஷ்ணன் வரல, எத்தனை அக்கிரமங்கள் நடக்குது அப்படின்னு. சோ ஆனா அதையெல்லாம் நம்ம அங்க பாத்தீங்கன்னா பக்தர்களை காப்பதற்கு நம்ம என்ன அவ்வளவு ஒரு தூய பக்தர்களா நமக்காக பகவான் வர்றதுக்கு இல்லையா? நம்மளுக்கு எங்க உன்னோட கிருஷ்ணன் நம்ம கேட்கலாம். ஆனா நம்மளுக்கு நம்மளுடைய இந்த கண்ணால இது டிஃபெக்டான ஒரு பாடி இல்லையா? கலியுகத்துல நமக்கு 4 குறைபாடுகள் இருக்கின்றது. சோ நம்மளுடைய புலன்கள் பாத்தீங்கன்னா ஒரு குறைபாடு உள்ள புலன்கள். இந்த கண்ணை வச்சுட்டு நம்ம வேற ஏதாவது பார்க்க முடியுமா? இப்பவே நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா 4வது ஸ்பெக்ஸ் இல்லையா? சோ இந்த குறைபாடுள்ள புலன்களை வைத்து பகவானை அறிந்து கொள்வது மிகவும் கடினம் அப்படின்றத பார்க்கலாம். சோ பக்தர்களை காப்பதற்காக அதற்கு முதல்ல நம்ம நல்ல பக்தர்களா, தூய பக்தர்களா மாறணும். அப்ப கண்டிப்பா கிருஷ்ணர் நமக்கு அந்த தரிசனம் கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக பகவானே மீண்டும் யுகந்தோறும் வருகின்றேன் அவரே சொல்றாரு இல்லையா? சோ அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி கம்சன் ஒரே ஒரு குத்துல என்ன பண்ணிட்டாரு, கொன்னுட்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவான் ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி 9வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஜன்ம கர்ம ஏவம் யோ வேதி வேதி தத்வத இத்யாத்வ தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதிஷோ அர்ஜுனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன நன்மை கிருஷ்ணரை அறிவதன் மூலமாக? எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானது, ரொம்ப தெய்வீகமானது என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகத்தில் பிறப்பு எடுப்பதே இல்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். எப்ப பகவானுடைய நாமம், குணம், லீலைகளை நம்ம உண்மையா புரிந்து கொள்கின்றோமோ, அந்த பாவத்துல இருக்குமோ, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த திருப்பி இந்த உலகத்துல நமக்கு இடமே இல்லை. நம்ம நேரா பகவான் கிட்ட போயிடுவோம். ஏன் இங்க வேண்டாம் அப்படின்னாக்கா, நமக்கு திருப்பி பிறப்பு இறப்பு, திருப்பி அதே குழந்தையா பிறக்கணும், ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், மேரேஜ், ஃபேமிலி, திருப்பி அந்த 4 துயரங்கள்ல மாட்டிட்டு முழிக்கணும். நம்ம ஏன் அந்த இதுல இருக்கணும்? பகவானோட அந்த லோகம் பாத்தீங்கன்னா திவ்யமானது, ஆனந்தமயமானது, எப்பவும் நித்தியமா இருக்கும். எல்லாரும் எப்பவும் ஹாப்பியா இருப்பாங்க. சோ அந்த ஒரு இடத்துக்கு நம்ம போயிடலாம். எப்ப அவருடைய தோற்றங்களையும் செயல்களையும் புரிந்து கொள்ளணும். அதை எப்படி நம்ம புரிந்து கொள்ள முடியும்னா தூய பக்தியின் மூலமாக புரிந்து கொள்வோம் அப்படின்றத இங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளோட யசோதாம்மா பாத்தீங்கன்னா பகவான் தாமோதர லீலை இப்ப அடுத்த இதுல வரும். நமக்கு தாமோதர மந்த்ல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல இந்த இது வரும். இங்க பாத்தீங்கன்னா பகவானைய தாமோதர லீலை, தாம் உதர கயிற்றின் மூலமாக வயிற்று பகவானோட வயிற்று கட்டுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எல்லா தேவர்களும், முனிவர்களும், ரிஷிகளும் பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா பகவான் ஓடுறாங்க யசோதம்மா கிட்ட இருந்து. யசோதம்மா என்ன புடிச்சிருவான்ட்டு யசோதம்மா ஒரு இடேறு. எல்லாரும் தேவர்கள்லாம் ஆச்சரியமா பார்ப்பாங்களாம். இவரை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியல. நம்ம அவர் பின்னாடி ஓடிட்டு இருக்கோம், அவர் எங்கேயோ வேற யாரோ துரத்திட்டு வராங்க, ஓடுறாரு இவரு. ஒரு இடேறுக்குள்ள பெண் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு குச்சி எடுத்துட்டு பகவானை துரத்திட்டு போறாங்க. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் பகவானை பத்தி சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட். உன்னோட கிருஷ்ணன் இன்னைக்கு என்னோட வெண்ணையை திருடிட்டான், இந்த பானையை உடைச்சிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்ட்டு. அப்பெல்லாம் அவங்க யசோதாம்மா என்கிட்ட எத்தனை மாடு இருக்கு, எத்தனை இது இருக்கு, உனக்கு வேணும்னா என்னோட வீட்டுல பாரு, என் புள்ள உன் வீட்டுல திருடுறான் போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, இவங்க காலையில எந்திரிக்கிறாங்க. கிருஷ்ணர் உடனே அவங்களுக்கு பசிக்குது. சோ யசோதாம்மா பால் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அவங்களோட அடுக்கலையில பால் பொங்குது. அதனால பால் பொங்குதே, அதை இறக்கி வைக்கணும்ட்டு கிருஷ்ணரை எடுத்து இறக்கி வச்சுட்டு அவங்க பாலை நிறுத்துறதுக்காக போறாங்க. உடனே கிருஷ்ணருக்கு கோபம் வந்துருச்சு. கோவம் வந்த உடனே என்ன பண்றாருன்னா, வேகமா போய் அந்த ரூம்ல அவங்க ஆல்ரெடி வச்சிருப்பாங்க அந்த வெண்ணெய், இதெல்லாம் எல்லா தாழியையும் உடைச்சிடுறாரு. உடைச்சிட்ட உடனே என்ன ஆகுது, அந்த கீழே அந்த வெண்ணெய் எல்லாம் போய் அப்படியே கீழே இதா இருக்கு. அதோட அந்த காலை என்ன பண்றாரு, அப்படியே மெதுவா நடந்து நடந்து அழுதுட்டு என்ன பண்றாரு, ஒரு ரூம்ல போயிடுறாரு. யசோதாம்மா பாக்குறாங்க. பார்த்தா கிருஷ்ணரை காணோம். எங்க போயிட்டா புள்ளன்ட்டு நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நடந்து போன தடம் இருக்கு. கோவம் வருது அவங்களுக்கு. என்னது இத்தனை தாழிய உடைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்ல, இங்க பாரு என்ன பண்றேன்ட்டு என்ன பண்றாங்க, அந்த குச்சி ஒண்ணு கையில வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை துரத்திட்டு போறாங்க.
கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடுற மாதிரி ஓடுறாரு. இவங்க என்ன பண்றாங்க கடைசியில, இங்க வா உன்னை என்ன பண்றேன் பாரு, எல்லாரும் சொல்லும் போது நான் கேட்கல, ஆனா இப்பதானே உன்னோட உண்மையான குணம் தெரியுது, இங்க வா உன்னை என்ன பண்றேன்ட்டு அப்படின்ட்டு என்ன பண்றாங்க. அவங்க கிட்ட எத்தனையோ கணக்கான பசுக்கள் இருக்கு. அந்த பசுக்களை கட்டக்கூடிய எல்லா கயிறையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு வந்து கிருஷ்ணரை அந்த உரலோட கட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. பாத்தீங்கன்னா அந்த எல்லாம் கட்டி முடிக்கும் போது கடைசியில அந்த முடிச்சு போடுற சமயத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 இன்ச்சு அளவுக்கு என்ன பண்ணுது, கேப் வருது. என்ன பண்றாங்க, சரின்னு போயிட்டு மற்ற கயிறுகளையும் எடுத்துட்டு வராங்க. வீட்டுல இருக்க எல்லா கயிறையும் முடிச்சு போட்டு அவரை ட்ரை பண்ணா, பகவான வந்து யாரால நம்மளால கட்ட முடியுமா? அவர் வந்து அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படக்கூடியவர் இல்லையா? சோ அங்க என்ன ஆகுது, அந்த கரெக்டா அந்த ஒரு ஒரு இன்ச் வரைக்கும் அவருக்கு வந்து கேப் வந்துகிட்டே இருக்கு. அப்போ யசோதாம்மாக்கு திருப்பி கவலை வந்தது. குழந்தை பிறந்த 3வது நாள்ல இருந்தே நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிறான். இப்ப ஏதாவது ஆயிடுச்சோ என்னோட குழந்தைக்குன்னு அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. அவங்க வந்து விஷ்ணுவே என்னப்பா இதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணதை பார்த்த உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஓ அம்மா கஷ்டப்படுறா, அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக, அம்மா என்ன இப்ப நான் இதுல கட்டிக்கணும் அவ்வளவுதானே, குடு நானே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே எடுத்து அப்படியே கட்டிக்கிறாராம் அழகா இல்லையா? அது வந்து ஒரு திவ்யமான லீலை. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா இங்க பகவான் சொல்றாரு, என்னோட பக்தனுக்கு மட்டும்தான் இதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்படிப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னா எப்போ அவன் வந்து இதெல்லாம் புரிந்து கொள்கின்றானோ, இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் இந்த பௌதீக உலகத்தில் அவருக்கு பிறப்பு என்பதே கிடையாது, நித்தியமான என்னுடைய உலகிற்கு வந்தடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ கிருஷ்ணருக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து தெய்வீகமானவர். 10வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. 10வது ஸ்லோகம். பீதா ராக பயக்ரோத மன்மயாமம் உபஸ்ரித பகவோ ஞான தபசா பூதமத்பாவம் ஆகாதா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா த்ரூஅவுட் த பகவத்கீதையில வந்து நம்ம பார்ப்போம், என்கிட்ட சரணடைந்தவன் வந்து கண்டிப்பா என்கிட்டே வந்து என்னையே வந்து அடைவான் அப்படின்றத வந்து அவர் சொல்லிட்டே இருப்பார். அவங்களுக்கு வந்து மோட்சம், லிபரேஷன், இந்த பௌதிக உலகத்துக்கு அவங்க திரும்பவே மாட்டாங்க. ஆனா நம்ம தான் சரணடைய மாட்டேங்கிறோம். என்னதான் நம்ம படித்தாலும் அந்த ஞானம் இருந்தாலும் என்ன, நம்ம வந்து அந்த அந்த செய்ய மாட்டேங்கிறோம் இல்லையா? சோ பற்றுதல், பயம், கோபம். ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு வந்து என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பற்றுதல் இருக்காது, பயம் இருக்காது, கோபம் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு பகவானிடம் வந்து சரணடையும் போது அவர்கள் வந்து தூய்மை அடைந்து பகவானை கொண்டு அடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 11வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. 11வது ஸ்லோகம். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் தவைதவ பஜாம் யகம் மம வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொட்டேஷன்ல வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா, அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகின்றார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிருத்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். நம்ம பார்த்தோம் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம வந்து பகவான் வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவார். நம்ம எப்படி அவர்கிட்ட இருக்கோமோ அதே மாதிரி அவர் நமக்கு வந்து இது பண்ணுவார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூதனா வந்து ஒரு அரக்கி பகவான் வந்து கொல்லணும்ன்றதுக்காக விஷத்தை தடவி கொண்டு வருவாங்க அவங்க. ஆனா அவங்களையும் என்ன பண்றாரு அவரு, தாயாக ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சு முக்தி கொடுக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். ஏன் அப்படின்னா அவருக்கு முந்தின அவதாரத்துல எப்ப அவர் வந்து வாமன அவதாரம், குழந்தையாக அவர் வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா, ஐ மீன் குட்டி ரூபத்துல. அப்ப அந்த வாமன அவதாரத்துல பலி சக்கரவர்த்தியோட தங்கையாக இருந்தவங்க தான் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பூதனாவாக இருந்தாங்களாம். அந்த குழந்தைய அந்த வாமன ரூபத்தை பார்த்த உடனே அந்த பலி சக்கரவர்த்தியோட தங்கைக்கு வந்து அவங்கள பார்த்த உடனே, என்ன ஒரு அழகான குழந்தை, இந்த மாதிரி குழந்தை எனக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னு அவங்க வந்து, எனக்கு ஒரு குழந்தை இந்த மாதிரி இருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்களாம். ஆனா அப்புறம் எப்படி இங்க அரக்கிய வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 3 அடி மண் அவர் கேட்கும்போது பாத்தீங்கன்னா பலி சக்கரவர்த்திய வந்து பாதாள லோகத்துக்கு அனுப்பிட்டார் இல்லையா பகவான். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த அன்பு வந்து கோபமா மாறிடுச்சா. எப்படியாவது உன்னை கொல்ல நான் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன் கடைசி வரைக்கும் அப்படின்னு அந்த கோபமா மாறிச்சான்.
ஆனாலும் அவங்க நினைச்சாங்க இல்லையா, இதே மாதிரி குழந்தை எனக்கு வேணும்னு நினைச்சாங்க இல்லையா, அந்த ஒரு எண்ணத்துக்காக அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தாயோட ஸ்தானத்தை வந்து பகவான் கொடுத்து முக்தியும் கொடுத்தார் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா பகவானுடைய அந்த ஸ்பரிசம் இல்லையா, அவருடைய அந்த அந்த திவ்ய அந்த உடல் மூலமாக நம்ம டச் பண்ணும்போது நமக்கு வந்து முக்தி தான் கிடைக்கும்ன்றத பார்க்கலாம். சோ இங்க இருக்க பிக்சர்ல பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பலராமர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து கால் அமைக்க விடுறாங்க. அதே மாதிரி என்ன பண்றாரு, அவர் தூங்குறதுக்காக கிருஷ்ணர் வந்து கால் அமைக்கிட்டு இருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். சோ அந்த கன்று, சோ நம்ம எப்படி பகவான் கிட்ட வந்து சரணடைறோமோ அவர் அப்படியே வந்து நமக்கு வந்து முக்தி கொடுக்கிறாரு, இல்ல அப்படியே நம்ம கிட்ட வந்து ரெசிப்ரோகேட் பண்றாரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். கம்சனும் 24 மணி நேரம் பகவானை வந்து யோசிச்சுட்டே இருந்தாரு. அவன் வந்து எனக்கு வந்து என்ன கொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணர் பிறந்துட்டான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து கம்சனுக்கும் வந்து முக்தி கொடுக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். சோ நம்ம எப்படி அவர்கிட்ட சரணடைகின்றோமோ அது போலவே பகவான் வந்து நம்மையும் வந்து ஏற்றுக்கொள்கின்றார்ன்றத பார்க்கலாம். 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காங்ஸ்கந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இக தேவதா க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மா ஜா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்கள் விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஆமா, நமக்கு வந்து அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆனால் அந்த தேவர்கள் மூலமாக நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதும் பகவானே. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா தேவர்கள் மூலமா நம்ம எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா நம்மளுடைய அன்பு வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து என்ன மற்ற எல்லார் மேலயும் நம்ம பாசமா இருப்போம். ஆனா நமக்குன்னு ஒரு குழந்தை வந்து இருந்ததுன்னா அந்த குழந்தை மேல ரொம்ப உண்மையான பாசத்தோட இருக்கும்னு பாக்குறோம் இல்லையா. சோ எல்லா தேவர்களையும் வழிபடுவதன் மூலமாக, ஆனா அவர்களின் மூலமாக யார் நிறைவேற்றதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான். சோ பலன் தரும் செயல்களில் வெற்றி விரும்பி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா தேவர்களை வழிபடுகின்றோம். ஆனால் இத்தகு செயல்களில் நமக்கு பலன்கள் கிடைப்பது விரைவிலே இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். ஏன் இதை சொல்றாருன்னா, இப்ப சொன்னார் இல்லையா, எண்ணில் சரணடைந்து எண்ணில் லயித்து சரணடைவன் உண்மையான பக்தன் அப்படின்றத சொன்னார் இல்லையா, அதற்காக இங்க வந்து சொல்றாரு. ஆனா இந்த கலியுகத்தில் நம்ம என்ன பண்றோம்னாக்கா நம்மளுடைய சீக்கிரமா நமக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்டா நடக்கணும். இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வந்துருச்சு, இன்ஸ்டன்ட் புட்டு மாவு வந்துருச்சு, எல்லாமே இன்ஸ்டன்ட். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த இது எனக்கு கிடைக்கணும்னா அந்த தேவனை வந்து வழிபட்டால் நமக்கு அது கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும், நம்ம போயிடுறோம். 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. சாதுர்வர்ணியம் மய சிருஷ்டம் குணகர்ம விபாகாஷ தஸ்ய கர்தாரம் அபிமாம் வித்தித் யயர்தாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள்ள வேண்டும். சோ பகவான் சொல்றார், எல்லாமே நானே படைத்தாலும் நான் அதுல இல்ல, நான் அதுல இருந்து தனிப்பட்டு இருக்கின்றேன் அப்படின்றது வந்து சொல்றார் இல்லையா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 வித இயற்கை குணங்கள் நம்ம பார்த்தோம், ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். நேத்தே இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றார் மாதிரிதான் நம்மளுடைய வர்ணம். அது என்ன வர்ணம் பாத்தீங்கன்னா பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ர. சோ பிராமணர்களோட கடமை என்ன அப்படின்னாக்கா பகவானையும் பக்தனையும் இணைப்பதுதான் அவர்களோட கடமை. பகவானை பத்தி சொல்றது, எல்லாருக்கும் தர்மத்தை எடுத்து கூறுவது, வேத சாஸ்திரத்தின்படி நடப்பது. சத்திரியர்களோட கடமை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரஜகுணத்தில் இருப்பார்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மக்களை காப்பாற்றுறதுதான் அவர்களுடைய கடமை. விவசாயம் செய்து எல்லோருக்கும் தேவையான உணவுகளை ரெடி செய்வது வந்து பாத்தீங்கன்னா வைஷ்யர்களோட கடமை. விவசாயம் பிளஸ் அத வியாபாரம் செய்வது. சூத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்றது வந்து சூத்திரர்களோட கடமை அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ பகவான் சொல்றார், இந்த வர்ணங்கள் என்னாலேயே வகைப்படுத்தப்பட்டன. ஆனால் இது வந்து பிறப்பின் அடிப்படையில் அல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உண்டான குணங்களின் அடிப்படையில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமே கர்ம பலே சம்பிருதா இதிமாம் யோ மேல இருக்க ஸ்லோகத்தை லைனை விட்டுட்டீங்க. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமாம் கர்மாணி சிம்பந்தி நமே கர்ம பலே சும்பிருஹா இதிமாம் யோ பிஜானாதி
கர்மபிர்நச பத்யதே. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். சோ பகவானை வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சமற்றவர். சிசுபாலன் அவ்வளோ பகவானை பத்தி அவ்வளோ குறை சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா அவருக்கும் வந்து மோட்சத்தை கொடுத்தார் இல்லையா? சோ பீஷ்மரும் வந்து பகவானோட சிறந்த பக்தன். அவருக்கும் மோட்சம். சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சமற்றவர். நம்ம அவரை நினைச்சு ஒரு ஸ்டெப் உள்ள வச்சோன்னா நமக்கு வந்து 1000 ஸ்டெப் நமக்காக வந்து நம்மளை வந்து மேல் நோக்கி கொண்டு செல்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ அவரை பாதிக்கக்கூடிய செயல் எதுவும் இல்லை, செயல்களின் பலனை அவர் விரும்புவதும் இல்லை. நான் எப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அப்ப நம்மளும் வந்து, ஏன்னா ஏன் நம்மளும் பகவான மாதிரியே செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டோம் அப்படின்னாக்கா, நம்மளும் ஒரு பகவானோட அங்கம் இல்லையா? சோ அததான் நம்ம அங்க பார்க்கலாம். சோ இங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க. துரியோதனனுக்கு எதுக்கு மோட்சம் கொடுத்தாரு மாதாஜி? அவர் வந்து பெருமாள் வந்து அவன் அவ்வளவு கெட்டவன் தானே, எதுக்கு அவனுக்கு வந்து அவருக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்தாரு, அதை தவிர அவர் வந்து மோட்சம் கொடுத்தாரு இல்லையா? விஸ்வரூபம் தரிசனம் கொடுத்துமே வந்து, ஆனா துரியோதனனுக்கு அந்த ஞானம் எப்படி அர்ஜுனனுக்கு இருந்ததோ அது போல இல்லைன்னு நம்ம பாக்குறோம்ல மாதாஜி. இருந்தாலும் உங்களோட இந்த இதுக்கு நம்ம கரெக்டான இதை எடுத்துட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நம்ம அததான் இங்க பாக்குறோம். செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை, ஆனா அவர் வந்து பாரபட்சம் இல்லாம இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ ஒரு அரசனாக அவனோட கடமை வந்து அவர் பண்ணிருக்காங்க. சோ அது வந்து யார் இறந்தாலும் மோட்சம் தான். நம்மளோட அந்த செகண்ட் இதுல பார்த்தோம் இல்லையா, யார் வந்து போர்க்களத்தில் வந்து வீரனாக சண்டை போடுறாங்களோ, உனக்கு வந்து ஒண்ணு சொர்க்கம் கிடைக்கும் இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொன்னாருன்னு நம்ம பாக்குறோம். துரியோதனனுக்கு மோட்சம் கிடைத்ததான் கிளியரா நமக்கு தெரியல. நம்ம அந்த பாகவதம் படிச்சோம்னா நமக்கு தெரியும். ஆனா எந்த ஒரு போர் வீரனுக்குமே வந்து அதுல மாண்டால் அவர்களுக்கு வந்து சொர்க்கம் நிச்சயம் அப்படின்றத வந்து நம்ம அந்த இதுல பார்த்தோம் இல்லையா, செகண்ட் சாப்டர்லயே நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன் கிருஷ்ணர் வந்து வாக்கு கொடுத்திருப்பாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூபத்தை பாக்குறதுக்காக பீஷ்மர் வந்து ஆசைப்பட்டிருப்பாரு. சோ என்ன பண்ணுவாருன்னா, அர்ஜுனனை வந்து அவரோட வில்லால மூர்ச்சையாக்கிட்டுருவாரு. அப்ப வந்து கோபம் வந்துடும் பகவானுக்கு. சோ தன்னை ஏதாவது சொன்னாலும் அவர் வந்து பொறுத்துக்குவாரு. 100 தடவை கெட்ட பேர் சொல்லியும் சிசுபாலனை வந்து அவர் பொறுத்துக்கிட்டாரு இல்லையா? ஆனா பக்தனுக்கு சின்னதா வந்தா கூட அவருக்கு பொறுக்க முடியல. உடனே என்ன பண்றாரு, அங்க இருக்க சக்கரத்தை வந்து தன்னுடைய சக்கரமாக எடுத்து அவரை தாக்குவதற்காக போராரு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா அவர் எந்த வேகத்துல போற, அர்ஜுனன் வந்து எந்த வேகத்துல அவரோட காலை வந்து பிடிச்சிட்டு இருக்கான்னு பாருங்க. அவ்வளவு ஒரு புகை தூசு வருது இல்லையா? அப்ப அவ்வளவு அவ்வளவு உக்கிரமா ஆக்ரோஷமா போறார் கிருஷ்ணர். என்னோட பக்தனை நீ இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு. பீஷ்மருக்கு ஆக்சுவலா இந்த ரூபத்தை பார்க்கணும்னு தான் ஆசை இல்லையா? ஏன்னா அவர் வந்து ஒரு போர் தலைவர். இங்க போய் இவர் அமைதியா என்ன தேர் ஓட்டிட்டு வராரு இவரு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு பீஷ்மருக்கு. இவரை ஒரு போர் வீரனாக பார்க்கணும், அந்த கோபத்துல பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. ஏன்னா அவர் வந்து அந்த குணத்துல தான் இருக்கார், ரஜகுணத்தில் இல்லையா? சோ அதே குணத்தை அவர் எதிர்பார்த்தார். சோ அத வந்து அவரும் ஒரு சிறந்த பக்தன். அதை நிறைவேற்றுவதற்காகவே வந்து பகவான் வந்து இந்த ரூபம் கொடுத்தார். எப்படி அவர் வந்து பக்தர் அப்படின்றத பாக்குறோம்னா, இவங்க வந்து நம்ம பஞ்சபாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த யாருக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அவங்க வந்து மாளிகை பண்ணிருப்பாங்க இல்லையா? அங்கிருந்துதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும் போது பீஷ்மர் தான் சொல்லுவார். ஏன்னா இருக்கிறதுலே வந்து மூத்தவராக அவர் தான் இருக்காரு. அப்ப வந்து பீஷ்மர் சொல்லுவார், வேற யாருக்கும் இல்ல, நம்ம கிருஷ்ணருக்கு தான் வந்து முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத அவர் சொல்லுவார். சோ அவர் வந்து சிறந்த வைஷ்ணவ பக்தர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலனோட திருப்பி ஸ்டார்ட் ஆயிடும். சிசுபாலனுக்கு வந்து அந்த 100வது தவறான கிருஷ்ணரை பத்தி தப்பா பேசுவாரு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா சக்கரம் வந்து அவரோட கழுத்தை அறுத்துரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து எந்த பலன்களையும் அவர் விரும்புவதும் இல்லை. ஒண்ணு என்னோட பக்தனை வந்து நான் பாதுகாக்கணும், அது மட்டும்தான் வந்து அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. 17வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா என்பது என்ன, அகர்மா என்பது என்ன என்பதை
தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இங்க வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா 3 விதமான எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருவாரு. எனக்கு 2 விதமான பக்தர்கள், 3 விதமான இது, 4 விதமான வர்ணங்கள் இருக்கு, 4 விதமான ஆசிரமங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லுவார் இல்லையா. சோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னா 3 விதமான செயல். கர்மா அப்படின்னாக்க செயல், 3 விதமான செயல். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விகர்மா அப்படின்னா தடை செய்யப்பட்ட செயல். எதை நான் செய்யக்கூடாதோ அது வந்து விகர்மா. சாஸ்திரத்தில் சொல்லப்படாத எதை செய்யக்கூடாதுன்னு இருக்கோ அது வந்து விகர்மா. அகர்மா அப்படின்றது செயலின்மை, எதையுமே செய்யாம இருக்கிறது செயலின்மை. முனிவர்கள் தவம் பண்றதுக்காக போறது, நேத்து நம்ம பார்த்த ஜடபரதரோட கதை இல்லையா. சோ அது வந்து செயலின்மை, எதையும் செய்யாம பகவானோட தியானத்துல இருக்குது அகர்மா. கர்மா அப்படின்றது வந்து அதுவும் நிஷ்காம கர்மா இருந்தா பகவானுக்காகவே தன்னுடைய செயலை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்மா இல்ல கர்மா என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா விகர்மவாதி, கர்மவாதி, ஞானி, சாது, யோகி. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்தியோட இருக்கவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து சாது அப்படின்றத சொல்றார். சோ விகர்மவாதி அவர்கள் எப்படி இருப்பாருங்கன்னா வேதங்களை பின்பற்ற மாட்டார், கீழான உயிரினங்களுக்காக மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா நான் வந்து இப்போ மீட் ஈட்டிங் இருக்கக்கூடாது, ஏன்னா எல்லா ஒரு உயிர்கள் மேலும் நமக்கு வந்து ஒரு கருணை இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். ஆனா அதை விட்டு நான் வந்து ஒரு மீட் ஈட்டிங்கோ அது சாஸ்திரத்துல சொல்லப்படலை, ஆனா அதை நான் செய்யறேன் அப்படின்னாக்கா நான் ஒரு விக்ரமவாதி. அப்ப அந்த உயிரை நான் இது பண்ணும்போது அதுக்கு உண்டான பலனை நான் அனுபவிக்கணும். அடுத்த பிறவி எனக்கு வந்து அதே அந்த ஆடாவோ இல்ல கோழியாகவோ நான் வந்து பிறப்பெடுக்கின்றேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் அந்த ஞானம் இல்லை நமக்கு. இப்ப அந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பற்று நம்மளை விட்டு போகணும். அந்த நோ மீட் ஈட்டிங் வந்து ஒன் ஆஃப் த பிரின்சிபல் நம்மளோட இஸ்கானோட இதுலன்னு பாக்குறோம். சோ ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சோ இவங்க எதெல்லாம் செய்யறாங்களோ அதை வந்து ஆன்மீகவாதிகளால ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வியே இருக்கும். நம்ம எதற்காக இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம்? இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளணும். தன்னுணர்வு, ஞானம் அண்ட் விஞ்ஞானம். ஆத்மா, பரமாத்மா, நான் திருப்பி வந்து பகவான் கிட்ட போகணும். எதற்காக நான் திருப்பி இந்த பிறப்பு இறப்புன்ற சக்கரத்துல சுழன்று கொண்டு இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து பகவானை நோக்கி நம்மளுடைய பாதை இருக்கணும் இல்லையா. சோ அது வந்து இல்லாம நான் என்ன பண்றேன், தோல்வி அடைந்துடுறேன் எப்ப நான் வந்து விகர்மவாதியாக இருக்கின்றனோ. சாஸ்திரத்தில் சொல்லப்படாத ஒன்றை நான் செய்யும் போது நான் விகர்மவாதி. கர்மவாதி எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா பக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள், வேதங்களை பின்பற்றுவார்கள், சொர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை வந்து அவர்கள் அடைவார்கள். நல்லது பண்ணா அந்த சொர்க்கத்துக்கு போவோம், அங்கேயும் போய் நம்மளோட அக்கௌண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம இங்கதான் பிறப்பி எடுப்போம். சோ ஞானிகள் எப்படி இருப்பார்கள்னா ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம், அதாவது நம்ம ஒரு ஆத்மா, பகவான் வந்து பரமாத்மா, அந்த தன்னுணர்வு, தன்னை அறிதல் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம் செகண்ட் சாப்டர்ல. சோ இதோட பயன் வந்து பாத்தீங்கன்னா பயன், உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். நான் என்ன செய்தால் எனக்கு வந்து உய்வு கிடைக்கும் அப்படின்ற அந்த ஞானம் இருக்கும், அதை கொண்டுதான். அதனால அவங்கள ஞானிகள், யோகிகள், சாது அப்படின்னு நம்ம சொல்றோம். பக்தி சேவைக்கு வரணும்னு நினைப்பாங்க, மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அக்கர்மானா என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாரு. 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. பிரபுஜி ஹரே வாசிங்க. கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கர்மண்ய கர்மயே பச்யேத் அகர்மணி சத் கர்மயஹ ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்த கிருதஸ்னமஹ நகர்மா குருத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கோபிகள். பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து நாரதர் ஒரு தடவை கேட்கிறார், யார் வந்து சிறந்த கிருஷ்ண பக்தன் அப்படின்னு சொல்லும் போது இந்த கேள்விக்கு ஆன்சர் உனக்கு தன்னாலே தெரியும், ஜஸ்ட் நீ இப்ப வந்து அவர் நினைச்சுக்குவாரு நான் தான் உலக சஞ்சாரி, எப்போ பார்த்தாலும் நாராயணன் சொல்லிட்டு இருக்கேன்னு அந்த ஒரு அகம்பாவம் இருக்கும். எப்பவுமே பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பக்தனுக்கு வந்து அந்த அகங்காரம்ன்றது வரக்கூடாதுன்றதுக்காக நமக்கு அவரே டீச்சராയി ட்ரீட் பண்ணிடுவாரு. நமக்கு வந்து அந்த தலைக்கணத்தை வந்து எடுத்து விட்டுருவாரு. சோ அப்ப நாரதர் கிட்ட சொல்லுவார், அப்பா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, இந்த உயர்ந்த பக்தனோட பாத துளி அந்த டஸ்ட் கிடைச்சதுன்னா அதை என் தலையில போட்டேன்னா என் தலைவலி தீந்துரும்னு.
உடனே அவர் என்ன பண்றாரு, நான் இப்ப என்ன பண்ணணும் பகவானே அப்படின்னு. நீதான் மூவுலக சஞ்சாரியாச்சே, ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, அப்பவும் 3 உலகத்துக்கும் போறாரு. பிரம்மா, சிவபெருமான் எல்லார்கிட்டையும் விடுறாரு. பகவானுக்கு இந்த மாதிரி இது இருக்குன்னு. நான் தரமாட்டேன் இதெல்லாம் கேட்கிறேன், நீயே கொடுக்கலாமே. சாக்ஷாத் பகவான், அவருக்கு தலைவலி, என்னோட பாதத்துளி, என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், எல்லா லோகத்துக்கும் போவார். யாருமே அவங்களுடைய பாதத்துளியை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அப்ப வந்து திருப்பி கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்லும் போது, துவாரகால இருக்கும்போது அவர் சொல்றாரு, எல்லா இடத்துக்கும் போனியா? எல்லா இடத்துக்கும் போயிட்டேன் பகவானே, யாருமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எல்லா இடத்துக்கும் போனியா? எல்லா இடத்துக்கும் போயிட்டேன். சரி, ஒரு தடவை நீ விருந்தாவன் போயிட்டு வாயே அப்படின்றாரு. விருந்தாவன், சரி போவோம் அப்படின்ட்டு விருந்தாவன் போறார். போய் சொன்ன அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா கோபிஸ்லாம் அவர் வந்து எப்படி ஒரு இனிப்பை வந்து முக்கிற மாதிரி எல்லாரும் வந்து மொச்சிக்கிட்டாங்க. நாரதரே, நீங்க வந்து கிருஷ்ணரை பாத்தீங்களா, எப்படி இருக்காரு, அப்படி இப்படின்னு எல்லாரும் மொச்சி அவர் கேக்குறாங்க கேள்வி. அவர் சொல்றாரு, ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் ஆன்சர் பண்றேன். ஒண்ணு பகவானுக்கு வந்து ரொம்ப தலைவலிக்குதான். அந்த அவருடைய பக்தர்களோட பாதத்துளி கிடைச்சி அந்த தலையில போட்டோம்னா தலைவலி போயிடும்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் எல்லாரும் ஓடி போய் அவங்க எல்லாரும் அவங்கவுங்க கால்ல இருந்த மண்ணெல்லாம் எடுத்து ஒரு மூட்டை மண்ணை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க நாரதர் கிட்ட. கொண்டு போங்க, முதல்ல அவரோட தலைவலியை சரி பண்ணுங்க. என்னையா பண்றீங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாவம் வந்து சேரும்பா அப்படின்னு. பகவானுக்கு சேவை பண்ணுவதன் மூலமாக எனக்கு பாவம் வந்தால் அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்றாங்க. என்ன ஒரு ஒரு உன்னதமான ஒரு நிலை பாத்தீங்களா? இதுதான் வந்து பகவானுடைய தூய பக்தனோட நிலை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க கடமையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுல அக்கர்மானா என்னது, பற்றற்ற தன்மை இல்லையா? எனக்கு நாரதரே வந்து என்ன நினைச்சாரு, இதை பண்ணனா எனக்கு பாவம் வந்து விடும்னு அவர் நினைச்சாரு இல்லையா? ஆனா அவங்க அதை கூட பொருட்படுத்தல. பகவானோட சேவையில எனக்கு பாவம் வந்தாலும் பரவாயில்லன்றாங்க இல்லையா? சோ கர்மாவில் அகர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் ஞானிகளும் யோகிகளும் என்ன பண்றாங்க, தனக்கு உள்ளார இருக்கிற பகவான தியானம் பண்றாங்க. அவங்க செயலற்றா இருக்காங்க, செயல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன செயல், பகவான் மேல தியானம் பண்றாங்க இல்லையா? கர்மாவில் அகர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். நாளைக்கு நம்ம இன்னொரு கதை கூட நம்ம பார்க்கலாம், கோபிஸோட கதை. சோ அவங்களோட டியூட்டியை பண்ணாலும் அவங்களோட ஞாபகம் ஃபுல்லா பகவான் மேலேயே இருக்குமா. எல்லாரும் அவங்களோட தயிர் எடுக்கிறது, நெய் எடுக்கிறது, வெண்ணெய் பண்றது எல்லாமே. ஆனா எல்லாருமே என்ன நினைச்சுக்குவாங்களாம், இது என் கிருஷ்ணனுக்காக பண்றேன். இதை வந்து காலையில கிருஷ்ணர் வரும்போது இது இங்க இருக்கணும். சோ என்ன பண்ணாலும் அவங்களோட தாட் ஃபுல்லா பகவானை சுத்தியே இருந்தது. அதனாலதான் வந்து முதல் பக்தை வந்து பாத்தீங்கன்னா ராதாமா, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோபீஸ் அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். 34வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்யேன சேவையா உபதேசந்தி தேஜானம் ஞானினஸ்தத்வதர்ஷினக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஒரு ஆன்மீக குரு வந்து எப்படி அவரோட குவாலிட்டிஸ் என்னன்னு பார்க்கணும் இல்லையா? உண்மையை கண்டவர்கள், அவங்களுக்கு அந்த சாதுக்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, சாதுக்கள். சோ அவர் கேட்பார், அப்ப எப்படி அந்த சாதுக்களை வந்து அறிந்து கொள்ள முடியும்ன்றத வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு பகவான் இல்லையா? சோ நமக்கு ஓன் பிரமாணம், நமக்கு வந்து 3 விதமான பிரமாணம். பிரத்யக்ஷ பிரமாணம், சப்த பிரமாணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், சப்த பிரமாணம். அதாவது ஒரு விஷயத்த நம்ம எப்படி நம்புவோம் அப்படின்னாக்கா, என் கண் முன்னாடி நான் பார்த்தேன்னா அதை நான் வந்து நம்புவேன். அது வந்து பிரத்யக்ஷம், நேரடியாக இல்லையா? அனுமான பிரமாணம், ஸ்பெகுலேஷன், நானா ஒண்ணு நினைச்சுக்கிறது, அது வந்து ஸ்பெகுலேஷன். அந்த மாதிரி இருக்கலாம். இப்ப வந்து ஒரு பிம்பத்தை பார்த்துட்டு இது அதான் இருக்கலாம் நம்ம நினைச்சுக்குவோம், அது அனுமான பிரமாணம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சப்த பிரமாணம். சப்த பிரமாணம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு சொல்வதை கேட்பதன் மூலமாக நமக்கு அந்த உணர்வு வருது இல்லையா? பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பாத்தீங்கன்னா பிரபுபாத். அவர் வந்து சொல்லியிருக்காரு, இத்தனை பகவான் கிருஷ்ணரே வந்து உன்னதமானவர். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு மயக்க நிலையில இருந்தவங்க எல்லாம் தூய பக்தர்களாக மாற்றிட்டார். இப்ப அவங்க மூலமாக எத்தனையோ பேர், இப்ப நமக்கு எப்படி இந்த பிளாட்ஃபார்ம் கிடைச்சது இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, சோ பகவானோட இந்த ஆன்மீக குரு வந்து பாத்தீங்கன்னா உண்மையை கண்டவர்கள், தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள்.
அவர்கள் மூலமாக அந்த ஆன்மீக குருவை அணுகி நம்ம வந்து முன்னேறதுக்கு முயற்சி செய்யணும். அவர்கள்கிட்ட எப்படி இருக்குன்னா அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்து உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். சாக்ஷாத் பகவானே வந்து 63 ஆயக்கலைகளையும் வந்து 63 நாள்ல கத்துண்டாரா. சாந்திப முனி அவரோட குரு கிட்ட போய் எல்லாத்தையும் கத்துக்கிட்டாரு. இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருந்துச்சு. ஆனாலும் வந்து என்ன, நம்ம குரு தட்சிணை கொடுக்கலன்னாக்கா அந்த கற்ற கல்வி வந்து அது பலன் இல்ல. இங்க வந்து கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரும் பலராமரும் அவங்க கிட்ட கேட்பாங்க என்ன குரு தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சோ அவர் வந்து ஒரு எக்ஸாம்பிள், ரோல் மாடல் இல்லையா பகவான். சோ நம்மளும் வந்து நமக்கு என்ன ஞானம் கிடைக்குதோ அந்த குருவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு காணிக்கை செலுத்தி ஆகணும். சோ அவங்க கேட்ட அவரோட பிள்ளை வந்து இறந்திருப்பாங்க. சோ அவர் வந்து யமலோகம் வரைக்கும் போய் அந்த பிள்ளையை கொண்டு வந்து கொடுப்பாரு. சாந்திப முனியோட மனைவி வந்து கேட்பாங்க என்ன வேணும் அப்படின்னு. நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது ஒவ்வொருத்தருக்கும் வந்து 7 தாய்கள் இருக்காங்க. குருவோட மனைவியும் வந்து நமக்கு தாய். நாட்டை ஆளுபவனுடைய மன்னன் அவனுடைய மனைவியும் நமக்கு தாய். பிராமணனோட மனைவி நமக்கு தாய். நம்மளுடைய பசு இந்த பூமாதேவி நம்முடைய தாய். இந்த மாதிரி சாஸ்திரத்துல வந்து ஒரு மனிதனுக்கு 7 தாய் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அவங்க வந்து கேட்டதுனால கிருஷ்ணரும் பலராமரும் யமலோகம் வரைக்கும் போய் அவங்களுடைய பிள்ளையை மீட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவரே வந்து ஆன்மீக குரு கிட்ட வந்து கத்துண்டார். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு மூலமாக, ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த உண்மை தெரியும். அவங்களுக்கு வந்து அந்த ஆத்ம ஞானம் இருக்கு. அது அவங்களாலதான் நமக்கு வந்து சொல்லித்தர முடியும். யார் அதுல தேர்வு பெற்றிருக்காங்களோ அவங்க மட்டும்தானே நமக்கு சொல்லித்தர முடியும் இல்லையா. சோ அத வந்து இங்க சொல்றார். 41வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யோக சந்நியஸ்த கர்மாணாம் ஞான சஞ்சின்னச ஆத்ம வந்தனம் கர்மாணி நிபந்தந்தி தனஞ்சயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்ம பார்த்தோம் செகண்ட் சாப்டர்லயும் சரி பகவான் பக்தி யோகம் தான் வந்து சிறந்தது அப்படின்றத சொன்னார். சாங்கிய யோகத்தை விட பக்தி யோகம் சிறந்தது. 3rd சாப்டர் நேத்தியும் நம்ம பார்த்தோம். அதனால நீ வந்து உண்மையான பக்தி செய்து நீ வந்து உய்வு பெறணும்ன்றது சொன்னார். இன்னைக்கும் வந்து அதைதான் சொல்றார். எவன் ஒருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவன் ஒருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டனவோ அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே, பாருங்க அவருக்கு வந்து அடைமொழி கொடுத்துட்டே வருவார், பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். இவ்வாறாக அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவது இல்லை. ஆனா தியாகம், நம்மளுடைய செயலை வந்து பகவானோட சேவையில வந்து நம்ம தியாகம் பண்றது இல்லையா. சோ அப்படி நம்ம பண்ணும்போது அதுல நம்ம வந்து பந்தப்படலைன்றத பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் 42வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் கிருஸ்தம் ஞானசி ஆத்மனக சித்வைவம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டோதிஷ்ட பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானமெனும் ஆயுதத்தால். அதனாலதான் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகம். எப்ப நமக்கு அந்த ஞானம் இருக்கோ நம்ம கண்டிப்பா வந்து அந்த தவறுகளை செய்ய மாட்டோம் இல்லையா. ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். என்ன ஒரு அறியாமை நம்ம பார்த்தோம், அந்த 5 காரணங்கள் சொன்னார். சோ அந்த அறியாமையினாலதான் அவர் வந்து போரிட மாட்டேன்னு சொல்றார். யோக கவசம் பூண்டு, யோக கவசம் ஞானம் எனும் யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. செகண்ட் சாப்டர்லயும் நம்ம இதை பார்த்தோம். சோ நீ வந்து போரிடணும், சத்திரிய தர்மத்தை ஃபாலோ பண்ணணும். நேத்திக்கும் நம்ம பார்த்தோம், இந்த காமத்தை அழுத்து நீ வந்து போர் புரியணும்ன்றத பகவான் சொல்றார். சோ இங்கேயும் அதை வந்து அவர் இன்சிஸ்ட் பண்ணிட்டு. சோ இது வந்து நம்மளோட லாஸ்ட் இன்னையோட நம்மளோட இது முடியுது. மாதாஜி வாசிங்க. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான யோக நாம சதுர்த்தோ அத்தியாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து 4வது அத்தியாயம் பார்த்தோம், ஞான யோகம். இதுல வந்து 42 ஸ்லோகங்கள். சோ கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு வந்து நம்ம முதல் ஸ்லோகத்துல இருந்து 10வது ஸ்லோகம். இதுல பகவான் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதை எப்படி வழங்கப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். 4 வித பரம்பரைகளை வந்து பார்த்தோம். எல்லாருடைய சோர்ஸ்மே வந்து பகவானாதான் இருக்கார் கிருஷ்ணர். சோ அதனாலதான் கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு அப்படின்றத பார்த்தோம். கிருஷ்ணர் வந்து அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை
உருவாக்கியவராகவும் இருக்கின்றார். 4 யுகங்களுக்கும் வந்து யுக தர்மம் இருக்கு. அந்த தர்மத்தோட அந்த ஈவன் நம்ம யாகம் பண்ணும்போது கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து விஷ்ணுக்காக தான் நம்ம வந்து அர்ப்பணம் பண்றோம்ன்றத பார்க்கலாம். சோ ஒரு யுகத்திலயும் என்ன தர்மங்கள், அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோம், கர்ம யோகம் எப்படி நம்மளுடைய கர்ம யோகங்கள் இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். பகவானுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும், பற்றற்று நம்மளுடைய கடமையை வந்து கண்டிப்பா செய்யணும்ன்றத பார்க்கலாம். 3 வகையான கர்மிகள் வந்து பாக்குறோம். விகர்மா, அகர்மா, கர்மவாதி அப்படின்றத பாக்குறோம். ஞானி, சாது, யோகி எப்படி இருப்பாங்க, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்றத பார்த்தோம். தியாகங்கள், நம்ம செய்யக்கூடிய செயலை வந்து பற்று இல்லாம அவருக்காக நம்ம செய்யறோம்ன்ற எப்ப நினைக்கிறோமோ அப்ப வந்து நமக்கு பகவானுடைய பிராப்தம் கிடைக்கும்ன்றத பார்க்கலாம். சோ கடைசியா 34ல இருந்து 42 வரைக்கும் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்த சாப்டர் 4th சாப்டர் முடியுது. ஒரு நாளும் நமக்கு வந்து டிஃபரெண்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிஃபரெண்டான ஒரு இது சொல்றாரு. ஒரு பாயிண்ட் சொல்லலாம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இந்த சாப்டர் பேரு ஞான கர்ம சந்நியாச யோகம் இல்லையா மாதாஜி? கர்மமும் செய்து ஞானமும் பெற்றவர் ஜனகர் மாதாஜி. மிதிலை ஏறிய வேதம் கேட்டவர் அப்படின்னு அவரை சொல்ற மாதாஜி.